சோறு ஒரு கப்பு, எள் கொஞ்சோண்டு, ஓமம் கொஞ்சோண்டு, உப்பு, கடலை மாவு. இன்றைக்கி வந்து சோறு முறுக்கு செய்ய போகிறோம். சோறு அப்படி போட்டுக்குவோம் பிளெண்டரில். போட்டுட்டு நல்லா அரைக்கணும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ சோறு குழுது. இப்போ இதில் வந்து உப்பு போட்டுக்குவோம். சின்ன கரண்டி எள்ளு போட்டுக்குவோம். ஓமம் போட்டுக்குவோம். கடலை மாவு கொஞ்சமாக போட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு. ரொம்பியும் தண்ணி ஊற்றி பிணையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிணையணும். ஏன்னா இப்போ தண்ணி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிணைங்க. கொஞ்சம் நெய் போட்டுங்க. நெய் போட்டுட்டு கொஞ்சம் பிணைச்சிங்க. கொஞ்சம் ஒட்டும், நல்லா தான் பிணைச்சிக்குவோம். மாவு நல்லா பிணைஞ்சி வச்சுட்டேன். அப்படி கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் ஏதாச்சும் பூசிக்கிங்க. அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாது. ஓகேங்களா? இப்போ முறுக்கு உரல் போட போகிறேன். இப்போ முறுக்கு உரல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பிணைய போகிறேன். இப்போ இந்த மாதிரி பேப்பர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேப்பர் வச்சுக்கிங்க, ஒட்டாது. முறுக்கு அழகாக புரிஞ்சுக்கலாம். நான் அழகாக அப்படி இப்படி புனிகிறேன். ஒரே கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே புனிகிறேன். நீங்களும் அதே மாதிரி செய்யாதீங்க. நீங்களும் வித்தியாசமாக செய்யலாம். ஓகேங்களா? நார்மலாகவே எந்த பொருள் செஞ்சாலும் புளியங்கொட்டை போடுவேன். அப்போ தான் எண்ணெய் கொதிக்காதுன்னுவாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ முறுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள் அழகாக இதாகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணலாம். தீபாவளி வந்தாலே ஒரு முறுக்கு செய்கிற வேலை தான். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து சோறு போட்டு அரை சோறில் அரைச்சி முறுக்கு செஞ்சுருக்கேன். அப்படி மாவு கொஞ்சம் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தாலும் அரிசி மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். உரப்பாக கூட செய்யலாம். மிளகாத்தூள் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்டுகளுக்கும், என்னோடய சிஸ்டர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லோரும். ரொம்ப ரொம்ப தேங்க்யூ.